Hi friends, welcome to Moonlight YouTube channel. Guys, thanks for your support. இப்போதான் நீங்கள் ஃபஸ்ட் டைம் இந்த சேனலை பார்க்குறீங்கன்னா என்னோடய சேனலுக்கு லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது பன்னீர் பட்டர் மசாலா. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நான் இப்போ கட் பண்ணி வச்சுருக்கிறது ஆனியன், கொரியாண்டர் கொஞ்சம், அப்புறம் ஒரு 4 காஞ்ச மிளகாய், அப்புறம் அமுல் பட்டர் எடுத்து வச்சுருக்கேன், அப்புறம் தக்காளி கொஞ்சம் கட் பண்ணி வச்சுருக்கேன், அப்புறம் நெஸ்லே பிராண்டில் க்ரீம் கொஞ்சம் வாங்கி வச்சுருக்கேன், இது ரொம்ப இம்பார்ட்டண்ட். அப்புறம் ஸ்வீட் அண்ட் கண்டென்ஸ்டு மில்க், இதுவும் ரொம்ப இம்பார்ட்டண்ட் பன்னீர் பட்டர் மசாலா செய்யறதுக்கு. அப்புறம் தண்ணியில் ஊற வச்ச கேஷ்யூ கொஞ்சம் எடுத்து வச்சுருக்கேன். எண்ணெயில் ஃபஸ்ட்டே லைட்டாக டோஸ்ட் பண்ண பன்னீரும் எடுத்து வச்சுருக்கேன். காஷ்மீரி சில்லி பவுடர் எடுத்து வச்சுருக்கேன். கொஞ்சம் சோம்பு எடுத்து வச்சுருக்கேன் தாளிக்கிறதுக்கு. கொஞ்சம் கரம் மசாலா எடுத்து வச்சுருக்கேன். தேவையான அளவு கொஞ்சம் உப்பு எடுத்து வச்சுருக்கேன். நான் எப்போவுமே கல் உப்பு தான் சமையலுக்கு யூஸ் பண்ணுவேன், அதனால் கல் உப்பு எடுத்து வச்சுருக்கேன். தண்ணி எடுத்து வச்சுருக்கேன். அப்புறம் கருவேப்பிலை கொஞ்சம் எடுத்து வச்சுருக்கேன். இவ்வளோதான் கைஸ். இப்போது நம்ம எப்படி சமைக்கிறதுன்னு பார்க்கலாம். கடாயில் நல்லா எண்ணெய் விட்டு காஞ்சதும் நீங்கள் கட் பண்ணி வச்சுருக்க வெங்காயத்தை எடுத்து போட்டுக்கோங்க எண்ணெயில். கொஞ்சம் சால்ட் ஆட் பண்ணிக்கோங்க, வதங்கிறதுக்கு யூஸ் ஆகும், நல்லா வதங்கும் அப்போ தான். ஒரு 2 நிமிஷம் வதங்கினதும் நம்ம கட் பண்ணி வச்சுருக்க டொமேட்டோவை இப்போ நான் ஆட் பண்ணிக்க போகிறேன். டொமேட்டோ நல்லா 2 மினிட்ஸ் குக் ஆனதும் நம்ம 4 காஞ்ச மிளகாய் எடுத்து வச்சுருக்கோம்ல, அதை போட்டுக்கணும். அதை போட்டு நல்லா வதக்கி விடுங்க. அந்த டொமேட்டோ எல்லாம் ஸ்மாஷ் ஆகிற அளவுக்கு வதக்க விடுங்க. இப்போது நான் ஊற வச்ச கேஷ்யூ நட்ஸை கொஞ்சம் ஆட் பண்ணிக்கிறேன். நல்லா ஒரு 2 நிமிஷம் வதக்கி விடுங்க. இப்போ ஆஃப் பண்ணி தனியாக எடுத்து வச்சுட்டு அதை ஜாரில் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிக்கிறேன். இந்த மிக்சரை நல்லா மிக்சியில் போட்டு ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துக்கோங்க. பாருங்கள், நான் ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்தது எப்படி இருக்குது பாருங்கள், எவ்வளோ ஸ்மூத்தாக. இப்போ நம்ம கடாயை எடுத்து பட்டர் போட்டுக்கிட்டேன். பட்டர் நல்லா மெல்ட் ஆனதும் சோம்பை ரெடியாக எடுத்து வச்சுக்கோங்க. பட்டர் நல்லா மெல்ட் ஆனதும் இந்த சோம்பை எடுத்து ஆட் பண்ணிவிடுங்க. ரொம்ப தீய விட்டுறாதீங்க. உடனே காஷ்மீரி சில்லி பவுடர் இருக்குல்ல, அதை எடுத்து ஒரு 3 டீஸ்பூன் சின்ன ஸ்பூனில் போட்டுட்டு அந்த ஸ்மெல் போகிற அளவுக்கு நான் அதை லைட்டாக கிளறி விட்டுக்கிறேன். இப்போது நம்ம அரைச்சி வச்ச அந்த பேஸ்ட் இருக்கு இல்லையா, அது ஃபுல்லாத்தையும் எடுத்து இதில் ஆட் பண்ணிக்கிறேன். நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்குங்க அந்த மிக்சரை.
இப்போ நான் கொஞ்சம் சால்ட் ஆட் பண்ணிக்கிறேன். எனக்கு சால்ட் கம்மியாக இருந்துச்சு, நான் சால்ட் ஆட் பண்ணிக்கிறேன். நீங்களும் சால்ட் எந்த அளவுக்கு தேவையோ அந்த அளவுக்கு ஆட் பண்ணிக்கோங்க. கொஞ்சம் ஒரு 2 மினிட்ஸ் நல்லா அது கொதிக்கட்டும் அந்த மசாலா. ப்ளஸ் லாஸ்ட்டாக தான் நீங்கள் கரம் மசாலா ஆட் பண்ணணும். கரம் மசாலா ஃபஸ்ட்டே ஆட் பண்ணக்கூடாது, லாஸ்ட்டாக 2 டீஸ்பூன் ஆட் பண்ணிக்கோங்க. இப்போ நான் எடுத்து வச்சுருக்க அந்த ஸ்வீட் அண்ட் கண்டென்ஸ் மில்க்கு கொஞ்சம் ஆட் பண்ணிக்கிறேன். நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு இப்போ நம்ம வச்சிருக்க பன்னீர் எடுத்து ஆட் பண்ணிக்கிறேன். சில பேர் பச்சையாகவும் பன்னீர் ஆட் பண்ணுவாங்க, பட் பச்சையாக எங்கள் வீட்டில் சாப்பிட மாட்டாங்க. ஸோ அதனால் நான் கொஞ்சம் டோஸ்ட் பண்ணி தான் பன்னீர் பட்டர் மசாலா யூஸ்வலாக செய்கிறது. அதனால் டோஸ்ட் பண்ண பன்னீர் பட்டர் மசாலா ஆட் பண்ணுவீங்க. இப்போது க்ரீம், நெஸ்லே க்ரீமை வந்து கொஞ்சம் எடுத்து வச்சுக்கிறேன். நீங்கள் எந்த க்ரீம் வேணால் யூஸ் பண்ணிக்கலாம், பட் நான் எனக்கு பக்கத்தில் சூப்பர் மார்க்கெட்டில் நெஸ்லே பிராண்ட் தான் இருந்துச்சு. ஸோ அதனால் இதை வாங்கி யூஸ் பண்ணி செய்கிறேன். இப்போது மேலே நல்லா அந்த கொரியண்டர் நறுக்கி வச்சுருக்கோம்ல, அந்த கொத்தமல்லி தழை எல்லாம் தூவி விட்டுருங்க. அப்புறம் கருவேப்பிலை கொஞ்சம் ஆட் பண்ணி விட்டுருங்க. இப்போது இது முடிச்சதும் சும்மா லைட்டாக அதை கிளறி விட்டுருங்க. பாருங்கள் எவ்வளோ அழகாக திக்காக, ஏன்னா திக்காக இருக்கணும் கொஞ்சம் பன்னீர் பட்டர் மசாலா. ரொம்ப தண்ணியாக இருந்தாலும் நல்லா இருக்காது. பாருங்கள் எவ்வளோ அழகாக ஒரு கன்சிஸ்டன்சியில் வந்திருக்கு. இப்போ நான் பவுலில் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிட்டேன். பாருங்கள் எவ்வளோ சூப்பரான பன்னீர் பட்டர் மசாலா இப்போது ரெடியாக இருக்குது. பாருங்கள் எவ்வளோ சூப்பராக திக்காக வந்திருக்கு. தேங்க்ஸ் ஃபார் வாட்சிங் மை யூடியூப் சேனல். இந்த சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணுங்கள்.